ஸோ கைஸ் நான் பேசுகிறது வந்து எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தெளிவாக கேட்குன்னு சொல்லி தெரியல. ஏன்னா இங்கே வந்து பயங்கரமான ஒரு விண்ட்லாஸ்ட் இருக்குது. அப்படியே இங்கே எனக்கு லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ரயில்வே ட்ராக் உங்களுக்கு, இங்கே ரைட் சைடு பார்த்தீங்களா கடல் ரொம்ப அழகாக இருக்குல்ல. ஸோ நம்ம இப்போ தான் அரியமான் பீச்சில் வந்து நம்ம ரிட்டர்ன் வந்துட்டுருக்கோம். அதாவது தனுஷ்கோடி வந்து நம்ம வந்து போய்கிட்டு இருக்கோம். சூப்பராக இருக்குங்க கடல். நான் கிட்டத்தட்ட வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு கடல் பக்கம் வரேன். மெரினா பீச் கிட்ட நான் மெரினா பீச் தான் கடைசியாக போனதுன்னு நினைக்கிறேன் கடலுக்கு. அதுக்கப்புறம் நான் போனதே இல்லை பீச்சுக்கெலாம். அதுக்கப்புறம் இப்போ தான் வரேன். இப்போ வந்து நமக்கு வந்து பாம்பன் பாலம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது நமக்கு. ஸோ கைஸ் அங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பீச் வேறு லெவலில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ரயில்வே பிரிட்ஜ், பாம்பன் ரயில்வே பிரிட்ஜ். இது பழைய பிரிட்ஜு, தென் புதுசு வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. 3 வருஷமாக கட்டிக்கிட்டு இருக்காங்க. புது பிரிட்ஜா? தெரியுமா? புயல் வந்தப்போ இந்த பிரிட்ஜ் வந்து அடிச்சிருச்சு. ஆமாம், பிரிட்ஜ் வந்து பாதிக்கு மேலே காணாமல் போயிடுச்சு. அப்போ இந்த ஊர் மக்கள் ஒரு 45 நாள் அந்த மிச்ச பிரிட்ஜ். தெரியும் ப்ரோ, அது தெரியும், கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இவங்க 4 வருஷமாக கட்டிக்கிட்டு இருக்காங்க. நோ கமெண்ட்ஸ். என்ன ப்ரோ அந்தளவுக்கு ஆழம் இல்லையா? இல்லை கீழே தூண்லாம் தெரியுது, அதான் கேட்குறேன். என்ன தெரியுது? இந்த இது ரயில்வே பிரிட்ஜுக்கான அந்த தூண் இதெல்லாம் தெரியுது. போட்டு தெரியும். அதுக்கப்புறம் போலீஸ் பிடிச்சி போனது தெரியும். இல்லை அது போய் வச்சிருக்கேன். வீடு பழிச்சு போலீஸ் பிடிச்சி போனது நல்லது தான். ஸோ பாருங்கள் வியூ எப்படி இருக்குன்னு, வேறு மாதிரி. வெயில் அதிகம். காலைல மணி 9 தான் இது, இருந்தாலும் வெயில் அதிகம். ஸோ கைஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள் வியூ. ப்ரோ தண்ணி அடிக்குது ப்ரோ இங்கே. அந்த சின்ன சின்ன ட்ராப்லெட்டாக தெரியுது. மேலே ஏறிவாங்க. ஸோ கைஸ் அப்படியே அங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து போட்டாக வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குல்ல, பார்க்குறதுக்கு ஒரு சீனிக்காக இருக்குது. நம்ம பேக்கில் வேறு ஒட்டையக்கூடிய பொருட்கள்லாம் இருக்குது. நான் அது மேலே ஏறி உட்காந்துட்டேன். ஸோ ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஏதாவது ஒரு ஹோட்டலில் பார்த்து பாட்டி சாப்பிட வேண்டியது தான். சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா தனுஷ்கோடி முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு தான். வீட்டுக்கு அப்படின்ற மீன்ஸ் தூத்துக்குடி கிளம்பணும். அண்ணா 450 அண்ணா. அண்ணா கார்டு ஒரு ஸ்வைப் பண்ணிக்கங்க. ஓகே ஆயிடுச்சாண்ணா? ஓகே. நான் ரொம்ப நாள் யூஸ் பண்ணவே இல்லை, அதான் பார்த்துக்கணும். கிரெடிட் கார்டுண்ணே. வணக்கம், பாரத் பெட்ரோலியம். தயவு செய்து 0வை ஊற்றினாலும் குடிக்கிறோம். 38.5 ப்ரோ மைலேஜா? வேறு லெவலு கைஸ். இவரோட ஆர்சி தான் பார்த்தீங்கன்னா 38.5 கொடுத்துருக்குது. வண்டி நம்பர்லாம் நோட் பண்ணியாச்சு, பார்த்துக்குங்க ப்ரோ. ப்ரோ ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் இப்போ தான் ஹோட்டல் சபரிஸ் அப்படின்ற ஒரு ஹோட்டலில் வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு தனுஷ்கோடி போகிற ரூட்டில் வந்து நாங்கள் வந்து இப்போ போய்கிட்டு இருக்கிறோம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பார்த்தீங்க அப்படின்னா எங்களை வந்து தமிழ்நாடு போலீஸ் வந்து ஸ்டாப் பண்ணாங்க. எதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரோட்டில் வந்து வைல்ட் லைஃப், அதாவது வைல்ட் அனிமல்ஸ் வந்து நிறைய இது சுற்றிட்டு இருக்கிறோம். அதனால் வந்து ஓவர் ஸ்பீட் பண்ணாதீங்க. ஸோ நல்லா ஒரு மெயின்டைன், அதாவது ஸ்லோ ஸ்பீடில் கொஞ்சம் கிராஜுவலாக போங்க. ஏன்னா இதனால வந்து சடனாக வந்து உள்ளே ஓடி வந்துடும். அதனால் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக போங்க அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டாங்க. அவங்க முக்கியமாக எங்களை பார்த்ததே பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ஹெல்மெட் போட்டிருக்கோமா இல்லையா அப்படின்றது தான். ஸோ ஹெல்மெட் போட்டிருக்கோம் அப்படின்னா எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. நாங்கள் ஹெல்மெட்டு ப்ராப்பரான ரைடிங் கேர்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ப்ராப்ளமும் எல்லாமே எங்களை அலோவ் பண்ணிட்டாங்க. விண்டு தாங்க பயங்கரமாக இருக்குது. அதாவது காற்று பயங்கரமாக அடிக்குது. 2 சைடும் மரம் இருந்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னா என்னை அப்படியே காற்று வந்து புஷ் பண்ணுது. ஒரு பக்கம் சைடாக புஷ் பண்ணுது. இது இங்கே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணால் தான் தெரியும், ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ கைஸ் அப்படியே இங்கே என்னோடய ரைட் சைட் பார்த்தீங்கன்னா கடல் அழகாக இருக்குது. பார்த்தீங்களா, செம்ம பிளேஸாக இருக்குங்க, சீனிக்காக இருக்குது. நான் ரொம்ப நேரம் அப்படியே பார்த்துட்டு இருக்க முடியாது, அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த சைடும் பார்த்தா கடல், இந்த சைடும் பார்த்தா கடல். வடிவேலுக்கு அப்படி மாதிரி தான். இந்த பக்கம் பார்த்தா கடல், இந்த பக்கம் பார்த்தாலும் கடல். நேராக போனால் தனுஷ்கோடி. ஸோ 4 கிலோமீட்டர் இருக்குது நமக்கு. சூப்பராக இருக்குது பீச்சு. வாங்க ப்ரோ போய் ரவுண்டாக போட்டு வருவோம்.
ரவுண்டாக போட்டு வருவோம். இங்கேருந்து கிளம்பிட்டோம். நாங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டூரிஸ்ட் வந்திருக்காங்க. ஃப்ரம் டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் பீப்புள் ஃப்ரம் டிஃப்ரெண்ட் ஸ்டேட்ஸ். மெயின்லி வடக்கன்ஸ். ஆமாம், அந்த வடக்கன் கிட்ட தான் நீங்கள் ஐஸ் வாங்கி சாப்பிட்டீங்க, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐயோ அதுதாங்க பெரிய தவறாக இருக்குது. வடக்கில் ஏமாற்றிட்டாங்க. ஏற்பிடி அந்த அந்த டீமை போட்டுருவோம் அப்படின்னு கேட்பாங்க. வடக்கு நண்பர் போட்டுருவோம். ஒன்றும் இல்லை ப்ரோ, தமிழ்லேயே வச்சுருவோம். வடக்கு நண்பரின் குல்ஃபி ஐஸ்ன்னு போட்டுருவோம். சீரியஸாக குல்ஃபி ஒரு மாதிரி தான் இருந்துச்சு ப்ரோ. போகிறப்போ ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன் தமிழில். ஃபேஸை ப்ளக் பண்ணி போட்டுருவோம். எல்லாம் ஸ்மைலி வச்சுருவோம். அதுங்க ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டூரிஸ்ட் வந்துருக்காங்க. வாங்க சாப்பிட்றீங்களா? நீங்கள் கொலை பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. இல்லை ப்ரோ, ராமேஸ்வரம் வந்துட்டோம், காரியெல்லாம் ஈஸியாக பண்ணிடலாம். ப்ரோ வாங்க அப்படியே என் பண்ணி விட்ருவோம். சொல்லுங்கள் ப்ரோ, என்ன சொல்கிறது? காலைல 3 மணிக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு 3:30 கிளம்புனதா? 4:40க்கு வந்தீங்க. ஆமாம், 4:40க்கு வந்தேன். நீங்கள் தானே ப்ரோ சொன்னீங்க 4:30 வர மாதிரிட்டு. வாங்க ப்ரோ அப்படின்னு சொன்னேன். நீங்கள் 3 மணிக்கே நான் அங்கே வந்து படுத்துடுறேன் அப்படின்னு நீங்கள் சரி விடுங்க, வீடியோ கண்டென்ட்குள்ளே வாங்க, வேறு ஏதாவது பேசுவோம். ரைட்டு சரி. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ்கோடி வந்து நாங்கள் வந்தாச்சு. ஸோ வந்துட்டு இப்போ தான் ப்ரோ வந்து ஒரு குல்ஃபி ஐஸ் வந்து வாங்கி கொடுத்தாரு. ஸோ அந்த குல்ஃபி வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் தான் ப்ரோக்கு தெரிஞ்சு தனக்கு தனியாக வச்சுக்கிட்டு ஆப்பிள்னு சொல்லிட்டு அதை சாப்பிடாமலே இறந்துருக்கலாம். ஆமாம், போகிற வழியில் ஜூஸ் வாங்கி தருவார். அது என்ன ப்ரோ வாங்கி கொடுத்துருங்க. போகிற வழியில் ப்ரோ முழம்பழம் ஜூஸு, சாத்துக்குடி இதெல்லாம் இருக்குது, வாங்கி கொடுத்துருங்க. போவோம் இங்கேருந்து. இங்கே எங்கேயும் ஃப்ரிட்ஜு கிடையாது, ஐஸில் கிடைக்காது உங்களுக்கு. பரவாயில்ல, இருந்தாலும் பரவாயில்ல, பார்த்து வாங்கிக்கலாம். ஸோ இதோட நாங்கள் வந்து வீடியோ வந்து முடிச்சுக்கிறோம். ஸோ ப்ரோ வந்து ரொம்ப டீஹைட்ரேட் ஆகிட்டார். என்ன ப்ரோ அதுக்குள்ளே டீஹைட்ரேட்னா எப்படி? ஏன் போன ரயிலையும் இப்படி தான் பண்ணீங்க நீங்கள்? மனுஷன் ஜாக்கெட்டு கூட கரெக்டாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. எப்படி தான் எனர்ஜி மனுஷனால வேறு எதுவுமான்னு தெரியல. இவரெல்லாம் காலைல விரட்டினதெல்லாம் யார்? அவ்வளோவாமா? ஸோ இவர் தான் பார்த்தீங்கன்னா 100-105 விரட்டிட்டு வந்தார். அப்படி இருந்து இவரோட ஆர்சி பார்த்தீங்கன்னா மைலேஜ் 38 கொடுத்துருக்கு. அப்படின்னா அவர் ஏதோ பண்ணியிருக்காரு. ஸோ ஸோ கைஸ் வீடியோ வந்து நம்ம இதோட என் பண்ணிக்கலாம். ஸோ ப்ரோவோட சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ செக் பண்ணி பாருங்கள். கம்யூனிஸ்ட் போஸ்ட்டே போடுவார். ஆமாம், நீ சாயங்காலம் மட்டும்லாம் கிடையாது. நீ சாயங்காலம் வீடியோ போட்ட உடனே லிங்க் ஒரு சேனலில் போட்டு ஆகணும். கண்டிப்பாக போட்டலாம், அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. ஸோ நெக்ஸ்ட் ரைடு வந்து சப்ஸ்கிரைபர் கூட போகலான்னு இருக்கேன். வரீங்களா ப்ரோ நீங்கள்? அதாவது நம்மளோட BBF ஃபேமிலி கூட நீங்களும் ஒரு மெம்பர் தான், அதில் வந்துருங்க. ஓகே. ஸோ கைஸ் வீடியோ வந்து நாங்கள் இதோட வந்து என் பண்ணிக்கிறோம். அடுத்த வெயிலில் போவேன். ஆமாம், ரொம்ப வெயில். எனக்கு வெயில் தெரியல ப்ரோ, ஆனால் உங்களுக்கு தான் வெயில் அடிக்குதுன்னு சொல்கிறீங்க. நான் வெயிலே அலைஞ்சு பழகிறதுனால எனக்கு தெரியல, அந்தளவுலாம் ஹீட் இல்லை. ஆக்கு தள்ளுது. நான் ஜொமேட்டோ டெலிவரி பண்ணுறத விட இங்கே ஹீட் அதிகமாக இருக்குது, கம்மி தான் ப்ரோ. ஸோ கைஸ் வீடியோ வந்து இதோட என் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் 2 பேர் போட வீடியோ வந்து அவங்க சேனலில் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து வரும். என் சேனல்லே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆமாம் ப்ரோ, சொல்லுங்கள் ஒரு தைரியமாக சொல்லுங்கள் ப்ரோ. இதுக்கு சொல்ல முடியல ப்ரோ, நீங்களே கொஞ்சம் சத்தமாக சொல்லிடுங்க ப்ரோ. ஸோ ப்ரோவோட சேனல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் ப்ரெஸ் பண்ணிங்க. ஸோ ப்ரோவோட சேனல் தான் ஃபஸ்ட்டு வீடியோ வரும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் என் சேனலில் வரும். நினைக்கிறீங்களா? இல்லை, வரும் அதில் தான் வரும். ரைட், ஓகே ப்ரோ, நான் வெயிட் பண்ணுறேன் ப்ரோ வீடியோ பார்க்குறது. நான் என்னென்ன பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேன். ஓகே கைஸ், டாடா பாய். சொன்னேன். See you guys on next video. Bye.